வெளியாள் யாராவது வந்துட்டாங்கன்னா உள்ளே வந்துட்டாங்கன்னா இவன் சும்மா இருக்க மாட்டான். செயினை வந்து அசால்ட்டாக அறுத்துருவான். இதோட 50வது செயின் இது. அவர் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டார். இவன் தான் சங்கிலியை அறுத்துக்கிட்டு போயிட்டான். அவர் அந்த மரத்தில் ஏறிட்டு இறங்கவே இல்லை. நாங்கள் வந்து தான் இறக்கி விட்டோம் அவரை. அவ்வளோ கோவக்காரவன். என் பேர் அரவிந்த். நான் ஆட்டோ தான் ஓட்டுறேன். என்னோடய ஏரியா வந்து குடுவாஞ்சேரி. பேசிக்காக நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்க? நான் 10th வரையும் தான் நான் படிச்சிருக்கேன். முழு நேரம் நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்களா இல்லை வேறு எதுவும் பண்ணிகிட்ருக்கீங்களா? இல்லை, ஆட்டோ தான் நான் ஓட்டிகிட்ருக்கோம். நம்ம இந்த கன்னி நாய்கள் ரெண்டும் நீங்கள் எங்கேருந்து வாங்கினீங்க? எப்படி கன்னி நாய் வாங்கணும்னு ஐடியா வந்துச்சு? எனக்கு முதல்ல கன்னி நாய்ன்றது நான் வந்து வாங்கணும்னு ஆசைப்பட்டது காரணம் என்னென்னா, இந்த கிராமம் சைடில் வந்து எல்லாம் பார்த்திங்கன்னா இந்த நேச்சுரலாக இந்த ப்ரீடை வந்து நல்ல ப்ரீடுன்னு சொல்லுவாங்க. அதனால் வந்து இந்த லைனேஜ் நான் வாங்கணும்னு ஆசைப்பட்டேன். நான் நிறைய இடத்துல டாக் தேடி பார்த்துருக்கேன். ஆனால் டாக் வந்து நம்ம தேடுற மாதிரி கிடைக்கல எனக்கு. முதல்ல பொன்றாமண்ண யூடியூப் சேனலில் பார்த்து அதுக்கப்புறமா தான் நான் அவர்கிட்ட போயிட்டு அந்த டாக் கேட்டேன். அப்போ கேட்கும் போது அவங்க வந்து கால் பண்ணி கேட்கும் போது கொஞ்சம் பொறுமையாக வெயிட் பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு 3 மாதம் கழித்து தான் திருப்பி பொன்றாமண்ண திருப்பி 2வது கால் பண்ணும்போது தான் எனக்கு அந்த டாகை வந்து அண்ணன் சரி வாங்க நீங்கள் நேரில் வந்து இது பண்ணுங்கள், உங்கள் வீடு வசதியெல்லாம் எப்படி இருக்குன்னு கேட்டாங்க. நம்மளுக்கு அந்தளவுக்குலாம் இல்லைன்னா நார்மல் தானா, நான் நல்லா பார்த்துப்பேண்ணா, என் பிள்ளை மாதிரி பார்த்துப்பேண்ணா அப்படின்னு சொல்லிட்டேன் அவர்கிட்ட. சரி நீங்கள் நேரில் வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. முதல் போய் எடுத்தேன். காலையில் இங்கேருந்து மதுரைக்கு போயிட்டு அண்ணன் எனக்குன்னு எடுத்து வச்சுருந்தாங்க. போய் எடுத்துகிட்டு இவனை எடுத்துகிட்டு வந்துட்டேன். இவனோட பேர் என்ன? இவன் பேர் வந்து ராக்கி. இவனுக்கு 2 வயசு ஆகுது. இப்போ என்ன விலை கொடுத்து வாங்கினீங்க? 15,000 கொடுத்து எடுத்துகிட்டு வந்தேண்ணா. எத்தனை வருஷத்துக்கு முன்னாடி வாங்கினீங்க? 2 வருஷத்துக்கு முன்னாடிங்கண்ணா. ஸோ பொன்றா மீட் பண்ணி நம்ம ராக்கியை வாங்கியிருந்தீங்களே, அந்த எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்துச்சு, அதை பற்றி சொல்லுங்கள். எனக்கு மறக்க முடியாதுன்னா, அண்ணன் போனோடனே ஒரு நல்ல ஒரு மரியாதையாக கூப்பிட்டு என்னை வீட்டில் உட்கார வச்சு என்னை ஒரு நல்ல அனுசரித்து அதை பார்த்து எனக்கு அவர் பண்ணுறதே எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதனால தான் நான் வந்து இது பண்ணிகிட்டு இருந்தேன். சரி நம்ம அண்ணன்கிட்ட டாக் எடுத்துட்டோம், அதுக்கப்புறம் நம்ம வந்து வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து நான் வளர்க்குறதுக்கு ரொம்ப ஆசைப்பட்டு ஒவ்வொன்றும் நானும் பார்த்து செஞ்சுருந்தேன். ஆனால் அந்த லாக்டவுன் சமயத்தில் எனக்கு ரொம்ப டைட்டாக ஆனதுனால அண்ணா அந்த நேரத்தில் வந்து எனக்கு ஃபுட்டு இதெல்லாம் ஹெல்ப் பண்ணாங்க. இவனுக்கு இடையில 6 மந்த்தில் வந்து கால் லைட்டாக பெண்டாக வர மாதிரி ஆகும். அந்த நேரத்தில் வந்து ஆட் ஆனு ஃபிஷ் கட்லேஜ் இதெல்லாம் அண்ணா வந்து எனக்கு சொல்லி ப்ரிப்பேர் பண்ணி அவங்களே எனக்கு ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அந்த நேரத்தில் லாக்டவுன் சமயத்தில் அவங்க தான் ஏற்பாடு பண்ணி கொடுத்தாங்க. அண்ணன் கொடுத்து இன்றைக்கி நான் இவனை நல்லபடியாக வளர்த்து வச்சுருக்கிறேன். ரொம்ப க்யூட்டாக உட்காந்துருக்காள். இவரோட பேர் என்ன? இவன் பேர் வந்து ஐடி. இவன் வந்து எனக்கு 3.5 மாதம் ஆகுது. 3.5 மாதத்தில் எனக்கு அண்ணன் எனக்கு வந்து ஃப்ரீ அடாப்ஷனாக தான் கொடுத்தாங்க. ராக்கியோட ஃபாதர் மதர் பற்றி சொல்லுங்கள், ஐடியோட ஃபாதர் மதர் பற்றியும் சொல்லுங்கள். இவன் வந்து கபாலி புள்ள. இவன் அப்படியே ஐயனார் மாதிரியே இருப்பான் பார்க்குறதுக்கு. அவன் வந்து ரெமோட பொண்ணு. அப்படியே ரெமோ மாதிரியே இருப்பாள். வளர்ந்தாலும் ரெமோ மாதிரி தான் வருவாள். எனக்கு ஒரு நம்பிக்கை. இவங்க 2 பேரும் சண்டை போட்டுக்குருவாங்களா இல்லை ஃப்ரெண்ட்லியாக இருப்பாங்களா? 2 பேரும் ஓரளவுக்கு ஃப்ரெண்ட்லி ஆகிட்டாங்க. ஐடி தான் இவ்வளோ போய் சும்மா நோண்டுவாளே தவிர, ஆனால் இவன் வந்து செல்ல பையன். யாரையும் வந்து ரஃபாக கடிக்கலாம் மாட்டான், இது பண்ண மாட்டான். இங்கேருந்து சென்னையிலேருந்து நான் இங்கேருந்து கிளம்பி போயிட்ட உடனே ரிட்டர்ன் வரும்போது ஆனால் நான் இவனை டாகை வந்து என் கூட பெட்டில் தான் படுக்க வச்சுட்டு இருந்தேன். ட்ராவல்ஸ் பஸ்ஸில் நம்மளுக்கு தெரிஞ்ச அண்ணன் ட்ராவல்ஸ் தான். அதனால் வந்து எங்களுக்கு கொஞ்சம் நல்ல ஃபேவராக இருந்தாங்க. அதனால் வந்து இவனை நான் பஸ்ஸில் வந்து என் கூட பெட்டில் தான் படுக்க வச்சுட்டு வந்தேன். சாமானியத்தில் பொன்றாம வந்து குட்டி யாருக்குமே கொடுக்க மாட்டார். உங்களுக்கு எப்படி கொடுத்தாரு? எனக்கு ஃபஸ்ட்டு எடுத்தோடனே அவருக்கு கொடுக்கவே இல்லை. கொஞ்சம் டிலே பண்ணி தான் அதுக்கப்புறம் என்னை எல்லாமே விசாரித்து அதுக்கப்புறம் தான் எனக்கு அண்ணா கொடுத்தாங்க டாகு. ராக்கியை பார்த்தோம்னா அப்படியே அயனாரை பார்த்த மாதிரியே இருக்கே. நான் அண்ணாகிட்ட சொல்லியிருக்கேன் நிறைய முறை, ஐயனார் மாதிரியே இருப்பானே இவன், நீங்கள் நேரில் வாங்கினேன் அப்படின்னு சொல்லியிருக்கேன். நேரில் வரேன்னு சொல்லியிருக்காங்க. இவனுக்கு மடிக்காது தான். ஆனால் சின்ன வயசில் 8 மந்த்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே ஐயனார் மாதிரியே ஒரு காது வந்து நெரிக்காது மாதிரி இப்படி இருந்தது, ஒரு காது மடிக்காது மாதிரி இருந்தது. அதுக்கப்புறம் 2 காதுமே மடிக்காதான் மாறிடுச்சு. நாங்கள் அப்படியே ஐயனார் தான் நினச்சிட்டேன் நான். சரி ஐயனார் மாதிரியே வந்துடுவான், எப்படியும் நம்மளுக்கு ஓரளவுக்கு ஃபேவராக கொண்டு வந்துடுவோம் நம்ம இவனை அப்படின்னு நினச்சோன்னாங்க. ஆனால் இவன் திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த 8 மந்த்துக்கு மேலே பார்த்தீங்கன்னா இந்த ஒரு காதும் 2 காதும் அப்படியே மடிக்காது மாதிரி மாறிடுச்சு. சரி நம்ம கபாலி மாதிரியே இருப்பான் போலுக்கு அப்படின்னு நாங்கள் இது பண்ணிட்டோம். கபாலி வந்து பார்த்திங்கன்னா நான் பொன்றமான வீட்டுக்கு போகும்போது தான் நேரில் பார்த்தேன். ஆனால் அவன் அவ்வளோ அக்ரெசிவ். நம்ம கிட்ட யாருமே கிட்ட அந்த காம்பவுண்ட் சோர் கிட்ட போகும்போதே அவன் எகிரி வந்து நம்மளை ரஃப் பண்ண பார்ப்பான். அதோட கேரக்டர் பார்த்திங்கன்னா நம்ம ராக்கிக்கு அப்படியே டைரெக்டாக இருக்குது. இவன் அப்படியே கபாலிக்கு ஈக்குவலாக இவன் அப்படியே கேரக்டர் மாறிடுச்சு 8 மந்த்துக்கு அப்புறம்.
இந்த மாதிரி ஒரு மெட்ரோ சிட்டியில் நேட்டிவிட்டி ப்ரீட் வளர்க்குறது ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். அது உங்களுக்கு எப்படி இருக்குது? அந்தளவுக்கு கஷ்டம்லாம் இல்லைங்கண்ணா. நம்ம வீட்டில் ஒரு செல்ல பிள்ளையாக இவனை வளர்க்கணும்னு நினச்சாலே நம்ம எங்கே வேணால் வளர்க்கலாண்ணா. நேச்சுரலான ஒரு நல்ல பையன் அவன். டெய்லி என்ன இவனை வாக்கிங் மட்டும் கம்பல்சரி எடுக்கணும். இவனை கொஞ்சம் ஃப்ரீயாக விளையாட விட்டனாலே இவன் வந்து நம்ம சிட்டியில் இருந்தாலும் அழகாக சூப்பராக வளர்த்துடலாண்ணா. என்னைக்காச்சும் அவுத்து விடும்போது காம்பவுண்ட் சொல்லலாம் ஏதாவது தவிவி போய் ஏதாச்சும் சேட்டை பண்ணியிருக்கானா? சங்கிலியை அவுத்து விட்டுட்டு வெளியில் யாராவது வந்து வெளியாட்கள் வந்துட்டால் மட்டும்தான் இவன் வந்து காம்பவுண்ட்ஸ் ஒரு எகிறத்துக்கு ட்ரை பண்ணுவானே தவிர மற்றபடி இவன் எங்கேயும் யாருக்கிட்டையும் போக மாட்டான். மற்ற ஆள் வந்துட்டால் மட்டும் தான் எகிரி போயிடுவான் அவன் கடிக்கிறதுக்கு. மற்றபடி இவன் வந்து ஒரு குட் கேரட். இவனை வாக்கிங் கூட்டும் போது என்ன மாதிரி பிஹேவ் பண்ணுறான்? ராக்கி மட்டும் நாங்கள் வெளியே வாக்கிங் கூப்பிட்டு போனோம்னா ஒருத்தரையும் விட்டு வைக்க மாட்டான். யாரையும் தெருவில் அவங்க பக்கத்தில் யாரும் கிட்ட வரக்கூடாது. ரொம்ப அக்ரெசிவாக நடந்துப்பான். அதனாலே நாங்கள் வந்து கொஞ்சம் பார்த்து இவனை கூட்டிகிட்டு வர்றது இருக்கும். ஃப்ரீயாக இருக்க நேரம் நாங்கள் கொஞ்சம் கிரவுண்டுக்கு இட்டு போனால் அவனை நீச்சல்லாம் இட்டு போய் நீச்சல்லாம் போடுவோம். மற்றபடி இவங்க வந்து எந்த பிரச்சனையும் இல்லை. இது வரைக்கும் கட்டில் இருக்கும்போது செயினையும் அறுத்துருக்கானா? செயினை வந்து அசால்ட்டாக அறுத்துருவான். இதோட 50வது செயின் இது. இவன் வெளியாள் யாராவது வந்துட்டாங்கன்னா உள்ளே வந்துட்டாங்கன்னா இவன் சும்மா இருக்க மாட்டான். செயினை அறுத்துக்கிட்டு போய் கடிக்க தான் போய் பார்ப்பானே தவிர மற்றபடி வீட்டு ஆளுங்கக்கிட்ட அவ்வளோ ஃபேவராக நடந்துப்பான். ஒரு நல்ல பையன், எங்கள் வீட்டு புள்ள மாதிரி அவன். லைஃப்பில் இவனால் உங்களுக்கு மறக்க முடியாத நிகழ்ச்சி ஏதாச்சும் தான் சொல்லுங்கள். மறக்க முடியாத சம்பவம்னா எங்கள் வீட்டில் வந்து இபி செக்கிங் எடுக்க வந்தவர். அவர் மட்டும் தான் எனக்கு மறக்க முடியாத ஒரு விஷயம். அவர் வந்து வீட்டுக்குள்ளே வந்துட்டார். இவனா சங்கிலியை அறுத்துக்கிட்டு போயிட்டான். அவர் அந்த மரத்தில் ஏறிட்டு இறங்கவே இல்லை. நாங்கள் வந்து தான் இறக்கி விட்டோம் அவரை. இவனை பிடிச்சி கட்டிட்டு அவர் எப்படியும் ஒரு 1/2 hour மேலேயே இருந்திருப்பார் போல இருக்கு. இறங்கவே இல்லை. அப்புறம் நாங்கள் தான் வந்து இறக்கி விட்டோம். இவர் அவனை கடிக்கிறதுக்கு எக்கி நிற்கிறானே தவிர கிட்ட யாருமே நாங்கள் வர்ற வரையும் அவர் கீழே இறங்கவே இல்லை. ரொம்ப பயந்துட்டோம். நாங்களே வந்து என்னடா இப்படி ஸ்டாக் ஆகி நின்ட்டோம். நாங்கள் அவர் எதனா பண்ணியிருந்தோன்னா என்ன வருது அப்படின்னு நினச்சிட்டு நாங்கள் பயந்துட்டோம். அதுக்கப்புறம் சரி நாங்கள் வந்து இவனை பிடிச்சி உள்ளே கட்டினப்புறம் அவர் இறங்கிட்டதுக்கப்புறம் எங்கள் வீட்டுக்கு வரதே இல்லை ரீடிங் எடுக்க. அவர் அவ்வளோ ஒரு கோவக்காரன் பையன். இவனோட கேரக்டர் ரொம்ப ஃபெரோசியஸாக இருக்குது. எப்படி இந்த கேரக்டர் வந்துச்சு? இவன் 8 மாதம் வரையும் ஃப்ரெண்ட்லியாக தான் இருந்தான். எல்லோரும் பார்த்தீங்கன்னா எல்லாருக்கிட்டையும் ஃப்ரெண்ட்லியாக இருந்தான். ரொம்ப லாயலாக இருந்தான். 8 மாதத்துக்கு அப்புறம் இவன் சேஞ்சே வேறு மாதிரி மாறிடுச்சு. என்னையே கிட்ட சேர்க்கல. அதுக்கப்புறம் என் தம்பிக்கிட்ட மட்டும்தான் இவன் ரொம்ப லாயலாக இருந்தான். அவன் மட்டும்தான் இதை வந்து ஹேண்டில் கொஞ்ச நாள் இடையில ஹேண்டில் பண்ணான். அதுக்கப்புறம் திருப்பி எல்லாருக்கிட்டே வந்து லாயலாக ஆகிட்டான். வெளியாள் யாருமே வீட்டுக்குள்ளே சேர்க்க மாட்டான். ரொம்ப அக்ரெசிவாக இருப்பான். யாருமே உள்ளே சேர்க்கக்கூடாது, நம்ம ஓனர்கிட்ட நம்ம மட்டும் தான் இருக்கணுன்ற ஒரு எண்ணம் இவனுக்கு இருக்குது. இவனால் உங்களுக்கு ஏதாச்சும் லைஃப்பில் பயப்படுற மாதிரி நிகழ்ச்சி நடந்திருக்கா? அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லை. நான் லைஃப்பில் பயந்த மாதிரி நான் எதுவுமே இல்லை. இவனுக்கு மீட்டிங் டைமில் மட்டும்தான் கொஞ்சம் ரொம்ப அக்ரெசிவாக இருந்தான். என்கிட்ட வந்து கொஞ்சம் ரொம்ப ரஃப்பாக பண்ணான். நாங்கள் எல்லா இடத்துலையும் தேடணும். பொன்ராம் அண்ணாக்கிட்ட சொல்லிவிட்டு அண்ணா எல்லா இடத்துலையும் தேடினாங்க. இடையில கேம்ப் ரோடில் ஒரு ஃபீமேல் ஒன்று கிடச்சிது. அது திடீர்னு பார்த்துட்டா மிஸ் ஆகிடுச்சின்னு சொல்லிட்டாங்க, தொலைஞ்சிருச்சுன்ட்டாங்க. அதுக்கப்புறம் திருப்பி இப்போ லேட்டஸ்ட்டாக இப்போ 1 week இருக்கும். அப்போ வந்து இங்கே குளத்தூர்லேருந்து எனக்கு மாயான்ற ஒரு டாக் வந்து அண்ணன் சொல்லி ரெஃபர் பண்ணி சொன்னனால நாங்கள் இது அவங்க கூட மீட்டிங் பண்ணோம். நாங்கள் மற்றபடி இந்த இதுலேயும் ஃபஸ்ட்டு மீட்டிங்கே மாயாவில் தான் பண்ணணும்னு சொல்லிட்டு அண்ணன் சொன்னனால நாங்கள் மாயாவில் பண்ணி விட்டுருக்கோம். மேட்டிங்க்கு நீங்கள் ஹேண்ட்லர் யூஸ் பண்ணி மேட் பண்ணிங்களா இல்லை நேச்சுரலாக மேட் பண்ணிங்களா? இவன் நேச்சுரலாகவே கொஞ்சம் அக்செப்ட் பண்ணுவானா, இவன் மேட் பண்ணிடுவானா. நம்மளுக்கு எந்த அளவுக்கு தொல்லைலாம் இல்லைண்ணா. ஹெல்த் வைஸ் இவனுக்கு என்ன மாதிரிலாம் ஃபாலோ பண்ணுறீங்க? மெடிக்கல்லாம் வந்து நம்ம இங்கே டாக்டர் நம்மளுக்கு இருக்காங்கண்ணா, அவங்க தானே நம்மளுக்கு ப்ரிஃபர் பண்ணி பார்க்குறாங்க எல்லாமே. அருண்ட்டு இங்கே டாக்டர் இருக்கார். அவர் தான் எங்களுக்கு வந்து எல்லாமே வந்து பார்த்துட்டு இருக்காரு. என்னென்ன வேக்சின்லாம் ஃபாலோ பண்ணுறீங்க? வேக்சின் வந்து இது 5 வகை நோய்க்கு உள்ளான வேக்சினு வருஷத்துக்கு ஒரு முறை அவரே வந்து எங்களுக்கு போட்டு கொடுத்துருவார். ஸ்டார்டிங்லேருந்து எனக்கு அவர் தான் வந்து எல்லாமே பார்த்துட்ருக்காரு. அருண் டாக்டர் என்னான்ட்டு அவர் தான் வந்து வேக்சின் எல்லாமே வந்து ப்ரிப்பேர் பண்ணுறது. நம்ம கேட்கவே தேவையில்ல, அவரே அந்த டேரெக்டாக அந்த டைமுக்கு ஆச்சுன்னா அவரே வந்து ஊசியெல்லாம் போட்டு கொடுத்துருவார். ப்ரொஃபஸராக நீங்கள் ஆட்டோ ஓட்டுறீங்கல்ல, ஸோ ஒவ்வொரு ஏரியாவுக்கும் நீங்கள் போயிட்டு மறுபடியும் வர்றதுக்கே டைம் ஆயிரும். ஸோ இவங்களோட ஸ்பெண்ட் பண்ண உங்களுக்கு டைம் இருக்கா? டைம் ஸ்பெண்ட் பண்ணுறது கொஞ்சம் பிஃபோராக இருந்தாலும் நான் இருந்தாலும் இவனுக்கோசரம் நான் எங்கே இருந்தாலும் நான் வந்துடுவேன் அந்த டைமுக்கு. ஃபீடிங் கொடுக்கறதுக்கு இது பண்ணுறதுக்கு நான் இல்லைன்னா கூட எங்கள் வீட்டில் யாராவது கொடுக்கணுன்ட்டு நான் சொல்லி வச்சுருக்கேன். அதனால் இவன் எங்கள் வீட்டு செல்ல பிள்ளைனால எல்லாருமே கொடுத்துருவாங்க இவனுக்கு. அந்தளவுக்கு வந்து பெரிய விஷயம்லாம் இல்லை. எங்கள் வீட்டில் வந்து இவன் செல்ல பிள்ளை எங்கள் கூடயே தான் இருப்பான் லாயலாக. குறைஞ்சது ஒரு நாளைக்கு இவங்களுக்கு எவ்வளோ செலவழிக்க வேண்டியிருக்கு? குறைஞ்சதுக்கு இவனுக்கு அந்த அளவுக்குலாம் பெரிய செலவுலாம் நம்ம வந்து இது பண்ணுறது இல்லைண்ணா. ஃபுட்டு மட்டும் நம்ம அழகாக பெடிகிரி இதெல்லாம் வந்து வாங்கி கொடுப்போம். இவனுக்கு பெரிய செலவுன்றது எதுவுமே கிடையாது. நம்ம வீட்டில் நாங்கள் என்ன சாப்பிட்றோமோ அன்றைக்கி என்ன சாப்பிட்றோமோ அதை இவனுக்கு கொடுத்தா இவன் நல்லபடியாக எடுத்துப்பானா. எப்போயாவது வாரத்தில் ஒரு நாள் நான்வெஜ் எடுத்தேன்னா நான்வெஜ்ஜு எல்லாமே கொடுப்பேன் நான் இவனுக்கு. அந்த சாப்பாடுலேயே இந்த அளவுக்கு க்ரோத் கிடைக்குதா? ஆமாங்கண்ணா.
க்ரோத் நல்ல க்ரோத்து. சாப்பாடு வந்து ஃபீடிங்லாம் நாங்கள் வந்து பெருசாலாம் இது பண்ணல. தயிர் சாதம், பால், முட்டை, அதிகபட்சம் பெடிகிரி கொடுப்போம். அதுவும் அண்ணா தான் எங்களுக்கு வந்து ப்ரிப்பேர் பண்ணி வாங்கி கொடுத்து அனுப்பிச்சாங்க. அந்த ஃபுட்டோட பாக்கெட்டு விலையே பார்த்திங்கன்னா 14,000 ரூபா. அண்ணன் தான் எங்களுக்கு வந்து அதை ஃப்ரீயாக எங்களுக்கு கொடுத்து, இவன் வளரணும், இவன் நல்ல பையனாக இதுவாகணும் அப்படின்றதுக்கோசம் எங்களுக்கு கொடுத்தாங்க. நல்ல விலைக்கு கேட்டாங்கன்னா இவனை நீங்கள் கொடுப்பீங்களா? ரொம்ப இவனை வந்து நிறைய பேர் வந்து கேட்டுட்டு போயிருக்காங்க, விலைக்கெல்லாம் வந்து கேட்டுட்டு போயிருக்காங்க. நான் யாருக்கும் நான் கொடுக்குற மாதிரி இல்லை. இவன் 1 lakh வரையும் இவங்க வந்து கேட்டுட்டு போயிட்டாங்க. கேட்டுட்டு நான் அவங்களுக்கு நான் யாருக்கும் தரா மாதிரி இல்லைன்னு சொல்லிட்டேன் நான். இவனை எங்கள் வீட்டு செல்லப்பிள்ளை, இவனை நாங்கள் எப்படி விட்டு கொடுக்குறது நாங்கள் அப்படின்ட்டு எல்லாமே நாங்கள் யாருமே விட்டு கொடுக்குற ஐடியாவில் இல்லை. அதனால் இவன் எங்களுக்கு ரொம்ப ஃபேவரானவன். நாங்கள் இல்லைனா கூட இவனை கதவு நாங்கள் திறந்து போட்டு போனால் கூட சரி, இவன் ஒருத்தன் இருக்க தைரியத்தில் நாங்கள் தைரியமாக எங்கே வேணால் போயிடுவோம். பேசிக்காக நல்ல ஒரு இங்கிலீஷ் ப்ரீட் எடுத்து நீங்கள் ப்ரீட் பண்ணாலே நல்ல ப்ராஃபிட் கிடைக்கும். இந்த நேட்டிவ் ப்ரீடை வளர்க்குறதுல உங்களுக்கு ப்ராஃபிட் இருக்குமா? நம்மளுக்கு ப்ராஃபிட் தேவையில்லண்ணா. மெயினாக இவன் வந்து நான் எங்களுக்கு வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டதுன்னா இவன் எங்களோட இந்தியன் ப்ரீட் நேட்டிவ் டாக்ஸ். அதனால் வேண்டி நாங்கள் இதை வாங்கி வளர்க்குறோம். இது நம்மளுக்கு எந்த செலவும் இல்லை, நம்மளுக்கு கொஞ்சம் மெயின்டெனன்ஸும் கம்மி. நம்மளோட இதுக்கு ஏற்ற மாதிரி இவன் அக்செப்ட் பண்ணிப்பான். இவனை மாதிரி ஒரு ப்ரீடே இல்லை, லைனேஜ் இவனோட அடிச்சுக்க யாருமே இல்லை. இதுக்கு முன்னாடி ஏதாவது பெட்ஸ் நீங்கள் வளர்த்துருக்கீங்களா? இல்லை, இதுக்கு முன்னாடி நாங்கள் டாக் வந்து நிறைய இடத்துல பார்த்துருக்கோம். ஆனால் வந்து எதுவுமே சூட்டபுளாக எனக்கு செட் ஆகலை. முதல்ல எல்லாருமே வந்து ஏமாற்ற தான் செஞ்சாங்களே தவிர முதல்ல பொன்றாமனை தான் ஏமாற்றாமல் எங்களுக்கு வந்து நல்லபடியாக எங்களுக்கு டாக் வந்து எல்லாமே பார்த்து இது பண்ணி கொடுத்து அதை வந்து எப்படி மெயின்டைன் பண்ணுறது முதல் கொண்டு எங்களுக்கு அண்ணன் தான் கற்றுக் கொடுத்தாங்க. எந்த விதத்தில் ஏமாற்றினாங்க? உங்களை ப்ரைஸ் வைஸ் ஏமாற்றினாங்களா இல்லை குவாலிட்டி வைஸ் ஏமாற்றினாங்களா? ப்ரைஸு வந்து பிரச்சனை இல்லைங்கண்ணா. எங்களுக்கு வந்து என்னென்னா டாக் நம்ம வாங்கி வளர்க்கணுன்னு ஆசைப்பட்டோம். அது என்ன இதுவாக இருந்தாலும் பரவாயில்ல. நான் கஷ்டத்தில் இருந்தாலும் எனக்கு வந்து இவன் வந்து சாப்பிடாம இருந்தாலே எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதனால் வந்து நாங்கள் அதை பற்றி எதிர்பார்க்கல. குவாலிட்டியாக நம்ம பார்த்திங்கன்னா நம்ம எடுக்கிறோம், நம்ம இந்தியன் ப்ரீடு வந்து நல்ல குவாலிட்டியாக வேணுன்றதுக்கோசம் தான் நாங்கள் வந்து வெயிட் பண்ணி பொன்றாமண்ணக்கிட்ட எடுத்தது. டாக் ஷோ கூப்பிட்டு போகணும் ஏதாச்சும் ஐடியா எதுவும் இருக்கா? இல்லைண்ணா, நம்ம ஷோலாம் நம்ம கூட்டிகிட்டு போக முடியாதுண்ணா. நம்ம வந்து வீட்டில் ஆட்டோ ஓட்டோம். நம்ம அன்றைக்கி போனால் தான் நம்மளுக்கு அன்றைக்கி பொழப்பே. அந்த மாதிரி நம்ம ஒரு கேரக்டர். நம்ம இந்த நேரத்தில் நம்ம ஷோ கூப்பிட்டு போனால் அதுக்கு செலவு பண்ணணும், நம்ம கொஞ்சம் இது பண்ணணும். நம்மளோட வீட்டில் நம்மளால் முடிஞ்சதை இதுக்கு பண்ணுறோம். எனக்கு இல்லைனா கூட இவனுக்கு முதல்ல எதனா ப்ரிப்பேர் பண்ணி எதனா கொடுத்துட்டு தான் நாங்கள் போவோம். எங்கள் வீட்டில் எல்லாருமே அப்படி தான். அரவிந்த், இன்றைக்கி ஷூட் இருக்குன்றதுக்காக எதுவும் சவாரி எதுவும் ஸ்கிப் பண்ணிங்களா? இன்றைக்கி வரும்போது நிறைய சவாரி, இங்கே லாங் சவாரி, நான் 51 ஆவடி அந்த மாதிரி போவோம் சவாரி ரெகுலராக. அவங்க சவாரி எல்லாமே கட் பண்ணிட்டு தான் இப்போ நான் இங்கே வந்து இது பண்ணுறேன். அண்ணா அதுவும் பொன்றாமண்ணா சொன்னனால நான் இங்கே வந்து இப்போ இது பண்ணிகிட்ருக்கோம். அரவிந்த், உங்களுக்கு மேரேஜ் ஆயிடுச்சா? எனக்கு மேரேஜெலாம் ஆகலை. என் கூட பிறந்தவங்க வந்து 2 பேர் தம்பிங்க. அப்பா தாம்பரத்தில் வந்து டிஃபன் ஹோட்டலுக்கு தள்ளுவண்டியில் வச்சுருக்காங்க. அம்மா கூட பார்த்துப்பாங்க. எங்கள் வீட்டில் அவ்வளோதான், வேறு யாரும் எதுவும் இல்லை. ஃபேமிலியில் இவங்களை வளர்க்குறதுக்கு எந்த அளவுக்கு உங்களுக்கு சப்போர்ட் இருக்குது? எங்கள் வீட்டில் எல்லாருக்கூடையும் செம்ம லாயலாக இருப்பான். எங்கள் வீட்டில் யாராவது ஒருத்தர் வந்து வெளியால் வந்து சும்மா லைட்டாக கை வாங்கிட்டா கூட போதும், இவன் ஒரு செகண்ட் சும்மா இருக்க மாட்டான். அவங்கள கடிக்கவே போயிடும். அதனால வந்து இவன் எங்கள் வீட்டில் எல்லாருக்குமே ரொம்ப ஃப்ரெண்ட்லி. இவன் எங்கள் வீட்டில் ரொம்ப அட்டாச்மெண்ட்டுனா என் தம்பி தான். என் கடைசி தம்பி இருப்பான், அவனுக்கு வந்து ரொம்ப அட்டாச்மெண்ட்டு. அவன் சொல்கிற பேச்சை அந்த ஒரு இது மட்டும் என்ன சொன்னாலும் அவன் கூட போய் ஒட்டிப்பான். அந்த அளவுக்கு நம்மளுக்கு எந்த தொல்லையும் பண்ண மாட்டான். எதனால உங்கள் பிரதரோட அவ்வளோ அட்டாச்மெண்ட்டு? அவன் சின்ன வயசுலேருந்தே இதை தூக்கி விளையாடி ரொம்ப பழக்கம் பண்ணிட்டான். நான் விளையாடுறேன்னா கூட, ஆனால் அவன் கூட தான் அதிகமாக இவன் வந்து ரொம்ப லாயலாக ஃப்ரெண்ட்லியாக இருப்பான் இவன். அரவிந்த், இந்த வீடு சொந்த வீடா இல்லை வாடகை வீடா? நாங்கள் இருக்கிறது வாடகை வீடு தானா. ஹவுஸ் ஓனர் வந்து நம்மளுக்கு சொந்த அக்கா, பெரியம்மா பொண்ணு, அவங்க சொந்தக்காரங்க தான். இருந்தாலும் நான் அவங்களுக்கு வந்து வாடகை கொடுத்துட்றோம். அவங்க வந்து அந்த அளவுக்கு எந்த தொல்லையும் நம்மளுக்கு கொடுக்குறதெல்லாம் இல்லை. அக்கா வந்து நல்லா கொஞ்சம் ஃபேவராக இருப்பாங்க. பக்கத்து வீட்டில் ஏதாச்சும் சத்தம் இருக்குன்னு ப்ராப்ளம் எதுவும் பண்ணிக்காங்களா? அக்கம் பக்கத்து வீட்டில் யாருமே வந்து எதுவும் கேட்க மாட்டாங்கண்ணா. நம்ம வீட்டில் வந்து இவன் வந்து இருக்கான்றது இந்த தெருவுக்கே ஒரு பாதுகாப்பு மாதிரிண்ணா. இவன் இந்த தெருவில் ஒரு செகண்ட் யார் இப்படி நவுந்தாலும் சரி, இப்படி நவுந்தாலும் சரி, 2 பேருமே குலைச்சி கரெக்டாக வந்து அலாட் பண்ணி விட்ற மாதிரி ஆகிடும்ண்ணா. நைட் டைம்லேயும் சரி, பகலும் சரி, இவங்க தான் வந்து 2 பேருமே தான் அலாட் பண்ணிவிடுவாங்க. எத்தனை பேர் இதுவரை அவனை விலை கேட்டு வந்திருக்காங்க? ராக்கியை வந்து நிறைய பேர் வந்து இதோட குட்டி போட்டால் கொடுங்கன்னு சொல்லிட்டு டெய்லி வந்து இங்கே வந்து ஒரே தொல்லை பண்ணுறாங்க எங்கள் வீட்டில் வந்து. ஆனால் இவன் வந்து இப்போ தான் 2 வயசு இப்போ தான் மேட் பண்ணியிருக்கோம். ஆனால் இங்கே இருக்கவங்களுக்கு யாருக்கும் நான் கொடுக்கணுன்னா அண்ணன்கிட்ட கேட்டு தான் எதுவும் வந்தாலும் செய்வேன். அண்ணனை கேட்காம நான் எதுவும் செஞ்சதில்லை இது வரையும். இவனுக்கு வளர்க்குறதுலேருந்து எல்லாமே வந்து அண்ணனை கேட்காம எந்த விஷயமும் நான் செஞ்சதில்லை. அண்ணன் என்ன சொல்கிறாங்களோ அதைப்படி தான் நான் இவனை வளர்த்துருக்கனே தவிர அதுக்கு மீறி நான் எதுவுமே செஞ்சதில்லை. குட்டி நிறைய பேர் கேட்குறாங்க.
கேட்கும் போதெல்லாம் நாங்கள் இது பண்ணுவோம். இவனை அந்த 1 lakh வந்து திருப்பி கேட்கும் போது கூட நாங்கள் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டோம். நாங்கள் வீட்டில் யாருமே ஒத்துக்க மாட்டேன்ட்டோம். அண்ணாகிட்டே ஃபோன் பண்ணி சொன்னேன், இந்த மாதிரி வந்து கேட்குறாங்கண்ணா, இது பண்ணுறாங்கண்ணா அப்படின்னு. சரி அண்ணன் தான் வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அரவிந்த் 1 lakh கேட்டாங்கன்றீங்களா, பேசாமல் அவனை விற்றுட்டு ஒரு ஆட்டோ வாங்கி நீங்கள் நிறைய ஏர்ன் பண்ணியிருக்கலாமே. இல்லைண்ணா, நம்மளுக்கு இவன் வந்து எங்கள் வீட்டு செல்ல பிள்ளைண்ணா, இவனுக்கு சப்போர்ட்டிங்லாம் எங்களுக்கு தேவை. நாங்கள் கஷ்டப்பட்டு சம்பாதிச்சாலும் பரவாயில்ல, ஆனால் இவனை நாங்கள் யாருக்கும் கொடுக்க மாட்டோம். இவன் எங்கள் வீட்டு ஃபேவரட் செல்ல பிள்ளை. எங்கள் வீட்டில் 4வது ஆள் இவர் தான். அதுக்கப்புறம் ஐடி. எப்படி உங்களுக்கு இந்த டாக் பிஸ்னஸாக வளர்க்கணும்னு ஐடியா இல்லாமல் ஒரு பேஷனாக வளர்க்கணும்னு உங்களுக்கு மனசில் வந்துச்சு? மனுஷங்களோட வந்து டாக் பார்த்திங்கன்னா வந்து ரொம்ப ஒரு நன்றி உள்ள ஒரு ஜீவன். ஆனால் அப்படிப்பட்டதில் நம்ம இந்தியன் ப்ரீடில் வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ வந்து எங்களுக்கு வந்து ஃபேவராக இருக்கிறது எங்கள் ராக்கியும் ஐடியும் தான். வெளியாள்கிட்ட யாருக்கு இருந்தாலும் இவங்கள விட்டுட்டு நாங்கள் நம்பிக்கை எங்கே வேணால் போகலாம், தைரியமாக விட்டுட்டு போகலாம். எங்கள் கூட வந்து ரொம்ப இதுவாக இருப்பாங்க. உங்களோட ஐடியை பற்றி சொல்லுங்கள். ஐடி வந்து எனக்கு வந்து பொன்றமானை வந்து 2 மாதம் குட்டியில் எங்களுக்கு கொடுத்தாங்க. இவனுக்கு ஃபேவராக இருக்கணுன்றதுக்கோசம் தான் வந்து நான் ஐடியா வந்து பொன்றமானை வந்து கொடுத்தாங்க. இவளுக்கு கொஞ்சம் பேராக இருக்கணும், அப்படி கூட இருக்கணும் அப்படின்றதுக்கோசரம் பொன்றமானை எங்களுக்கு கொடுத்தாங்க. 2 மாத குட்டி. இப்போ இவளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 3.5 மாதம் ஆகுது. 3.5 மாதத்துலேயே நீங்கள் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு என்ன ஆகிட்டு இருக்கான்றது உங்களுக்கு தெரியும். அந்தளவுக்கு நம்ம க்ரோத்தாக வந்து நம்ம கவனிக்கிறோம். ஃபுட்டெல்லாம் வந்து அண்ணன் தான் நம்மளுக்கு ப்ரிஃபர் பண்ணி இப்போவும் கொடுத்துருக்காங்க. ஐடியா வந்து என்னென்னா கேரக்டர் என்னென்னா கொஞ்சம் பயந்த சுபாவம். ஆனால் வெளியால் வந்தால் கொஞ்சம் அக்ரெசிவாக இப்போவே பண்ண ஆரம்பிச்சிட்டா. அப்படியே ராக்கி மாதிரியே வர ஆரம்பிச்சிட்டா. கொஞ்ச நாளில் வந்து ராக்கி மாதிரியே மாறிடுவான்ற எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்குது. ஐடி வந்து ஒரு நல்ல ஒரு கேரக்டர். பட்டுன்னு யார்கிட்டேயும் வந்து அவள் சீட்டில் போய் ஒட்ட மாட்டா. கொஞ்சம் ரஃப் பண்ணிட்டு தான் கிட்ட போவாள். ஆனால் கொஞ்சம் எங்கள் வீட்டு ஆளுங்கிட்ட கொஞ்சம் பயந்தவா இது பண்ணுவாள். ஒரு நல்ல குட் கேரக்டர். கடைசி அரவிந்த்கிட்ட ஒரு கேள்வி கேட்டோம். அரவிந்த், நீங்கள் இருக்கிறதுலே ஒரு பெரிய தொகையை சொல்லுங்கள் அப்படின்னு கேட்டேன். 10 லட்சம் அப்படின்னு சொன்னார். அந்த 10 லட்சம் நான் உங்களுக்கு தரேன், ராக்கி எனக்கு கொடுங்க அப்படின்னு கேட்டேன். சத்தியமாக கொடுக்க மாட்டேன்னு சொல்லிட்டு ராக்கியை தூக்கிட்டு இறங்கிட்டார். நிறைய பேர் குட்டியில் விலைக்கு விற்கிறவங்க இருக்காங்க. ஆனால் எவ்வளோ விலை கொடுத்தாலும் தன்னோட குட்டியை கொடுக்க மாட்டேன்னு சொல்கிற அரவிந்த் மாதிரி ஆட்களும் இருக்க தான் செய்கிறாங்க. இந்தியாவின் பாரம்பரியமான செல்லப்பிராணிகள் உங்கள்கிட்ட இருந்துச்சுன்னா கண்டிப்பாக எங்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் அதை வெளியே கொண்டு வரோம். எங்களை நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண் 9842163806. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா தினபூமி எக்ஸ்க்ளூசிவ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.